பொறையுடைமை. அதிகாரம் 16. 1. அகழ்வாலை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. பொருள்: தன்னை தோண்டுபவரையும் விழாமல் தாங்குகின்ற நிலத்தைப் போல நம்மை இகழ்ந்து பேசுபவரையும் பொறுத்துக் கொள்வதே சிறந்த பண்பாகும். 2. பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. பொருள்: மற்றவர் செய்த தீமையை பொறுத்துக் கொள்வது நல்லது. அந்த தீமையை அறவே மறந்துவிடுவது அதைக் காட்டிலும் மேலானது. 3. இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. பொருள்: வறுமையில் மிகக் கொடியது வந்த விருந்தினரை உபசரிக்காமல் போவது. அதுபோல வலிமையில் சிறந்த வலிமை அறிவற்றவர்களின் அறியாமையை பொறுத்துக் கொள்வது. 4. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். பொருள்: ஒருவன் தன் நல்ல பண்புகள் தன்னை விட்டு நீங்காமல் இருக்க விரும்பினால் அவன் பொறுமையை கடைப்பிடித்து வாழ வேண்டும். 5. ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர், பொறுத்தாரை பொன் போல் பொதிந்து. பொருள்: தீங்கு செய்தவரை பழிவாங்கியவரை உலகம் ஒரு பொருட்டாக மதிக்காது. ஆனால் பொறுத்து கொண்டவரை உலகம் பொன்னைப் போல மதிக்கப்படும். 6. ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். பொருள்: தீங்கு செய்தவரை தண்டிப்பவருக்கு அந்த ஒரு நாள் மட்டுமே இன்பம் கிடைக்கும். ஆனால் பொறுத்து கொண்டவருக்கு உலகம் அழியும் வரை புகழ் நிலைத்திருக்கும். 7. திறனல்ல தன்மிரார் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று. பொருள்: தகுதியற்ற சொற்களால் மற்றவர் நமக்கு துன்பம் செய்தாலும் அதனால் வரும் மனநோவை பொறுத்துக்கொண்டு அவர்களுக்கு அறமல்லாத செயல்களை செய்யாமல் இருப்பதே நல்லது. 4. மிகுதியான் மிக்கவை செய்தாரத்தை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல். பொருள்: செருக்கினால் தீமை செய்தவரை நம்முடைய பொறுமை என்னும் தகுதியினால் வென்றுவிட வேண்டும். 9. துறந்தாரின் தூய்மையுடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோர்க்கிற்பவர். பொருள்: வரம்பு கடந்து பேசுபவரின் கொடுஞ்சொற்களை பொறுத்துக் கொள்பவர்கள் பற்றுகளை துறந்த முனிவர்களைப் போலவே தூய்மையானவர்கள். 10. உண்ணாது நோற்பார் பெரியர், பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பெண். பொருள்: பசியை பொறுத்துக் கொண்டு நோன்பு இருப்பவர்கள் பெரியவர்கள்தான். ஆனால் பிறர் சொல்லும் கொடுஞ்சொற்களை பொறுத்துக் கொள்பவர்களுக்கு அடுத்தபடியாகவே அவர்கள் மதிக்கப்படுவார்கள்.